மழைக்காலம் வந்தாலே இந்த கோல்டு, ஃபீவர்ன்றது ரொம்ப காமனான ஒரு விஷயம். அதுவும் மெயினா இந்த தொண்டையில சளி நிக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாவே எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அதுக்கான ரெமெடி இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த செடி எல்லாருக்கும் தெரியும்னு நெனைக்கிறேன். இதுதான் கற்பூரவள்ளி. இதுல ரொம்பவுமே நெறைய மருத்துவம் இருக்கு. இதுல இருந்து ஒரே ஒரு இலை எடுத்து, இதுல சாறு எடுத்துக்கோங்க. அது கூட இஞ்சி சாறு ஆட் பண்ணி, அதுல கொஞ்சமா தேன் ஆட் பண்ணி, தினமும் காலையில வெறும் வயித்துலயும், நைட் தூங்க போறதுக்கு முன்னாடியும் சாப்பிட்டுட்டு வாங்க. ரொம்பவுமே எஃபெக்டிவா இருக்கும். அது மட்டும் இல்லாம டெய்லி நைட் தூங்க போறதுக்கு முன்னாடி சுட தண்ணீல இதே கற்பூரவள்ளி போட்டு நல்லா பாயில் பண்ணி ஸ்டீம் பண்ணுங்க. இதுவுமே ஒரு நல்ல தெரப்பி. அண்ட் குடிக்கிற தண்ணி ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? சுட தண்ணியில துளசி போட்டு ஃபிளாஸ்க்ல ஸ்டோர் பண்ணி டெய்லியும் அந்த தண்ணியை மட்டும் குடிங்க. அதுவுமே உங்களுக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். டிஃப்ரெண்ட் லொகேஷன்ஸ்ல இருந்து ஷூட் பண்றேன்னு பாக்குறீங்களா? எங்க அப்பாவோட ஊருக்கு வந்திருக்கேன். இப்ப ரொம்ப இருட்டிடுச்சு. நான் மார்னிங் உங்களுக்கு எழுந்து ஃபுல் தோட்டத்தையும் காட்டுறேன். என்னங்க பாத்தீங்களா? இதுதான் என்னோட ஊரு. என்னோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பிளேஸ். நீங்களும் டைம் கிடைக்கும் போதெல்லாம் உங்க ஊர போய் நீங்களும் விசிட் பண்ணிட்டு வாங்க. தேங்க் யூ.